Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஸ்துமாவை கம்ப்ளீட்டா கியூர் பண்ணக்கூடிய ஆஸ்துமாக்கு ஒரு சிறந்த மெடிசன் என்னன்னு பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதை நீங்கள் ரெகுலராக தினமும் குடிச்சிட்டு வர்றப்ப உங்களோட ஆஸ்துமா பிரச்சனை நாளுக்கு நாள் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறது கூட இதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இதை மட்டும் நான் சாப்பிட்டு டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கேன் சொல்லிடாதீங்க. டாக்டர்கிட்ட கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த கஷாயத்தையும் குடிச்சிட்டு வாங்க. இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து பண்ணுறப்ப உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஸ்துமாவை க்யூர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட் எடுத்துக்கிட்ட பொருள் என்ன பார்த்தீங்கன்னா தூதுவளை இலை. இந்த தூதுவளை இலையை நமக்கு நாட்டு மருந்து கடையில் பொடியாகவே கிடைக்கிது. நான் எங்கள் வீட்டில் செடி இருக்க போய் அதிலிருந்து நான் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலையை நல்லா பாருங்களேன். இந்த இலையிலே முள்ளாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சளிக்கும் சரி ஆஸ்துமாக்கும் சரி குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரை எல்லாரும் தாராளமாக தூதுவளையை சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், முள்ளாக இருக்கும். இப்போது இந்த இலையில் 3 இலையை மட்டும் நான் பறித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட பொடி இருந்துச்சுன்னா 1/2 ஸ்பூன் தூதுவளை இலை பொடி எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்க இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. ஒரே ஒரு வெற்றிலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலைக்கும் சளியை போக்கக்கூடிய தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல ஆஸ்துமாவை சரி பண்ணுறக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அடுத்து இது கூட நான் எடுத்துருக்கிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி தான் ஃப்ரெண்ட்ஸ். துளசி நமக்கு பூக்கடையில் கேட்டால் கொஞ்சோண்டு தருவாங்க. அந்த துளசியை தான் நம்ம இப்போ இந்த ரெமடி கூட ஆட் பண்ண போகிறோம். இது கூட கொஞ்சோண்டு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணியை ஊற்றி வச்சதுக்கப்புறம் என்ன செய்கிறோம்னா ஒவ்வொரு இலையாக நல்லா பிச்சு போடுங்க. ஏன்னா நீங்கள் நல்லா பிச்சு போட தான் அந்த இலையில் இருக்கிற எசன்ஸ் குட்டி குட்டியாக எவ்வளோக்கு எவ்வளோ குட்டி குட்டியாக பிச்சு போட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ குட்டி குட்டியாகவே பிச்சு போட்டுருங்க. நான் இப்போ வெத்தலையை போட்டுட்டேன். அடுத்தது துளசி இருக்குல்ல, இது அதை காம்போட போட போகிறேன். இதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்பில் இருக்கிற சாரும் நல்லா இறங்கும். அதனால் இப்போ இந்த துளசியை நான் போட்டுட்டேன். அடுத்து இது கூட நம்ம வச்சுருக்க தூதுவளை இலை இருக்குல்ல, அந்த தூதுவளை இலையையும் நான் இப்போ பிச்சு போட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே சொல்கிறேன், சளியை போக்குறதுக்கு இந்த தூதுவளை இலை ரொம்ப ரொம்ப உதவும். நீங்கள் உங்கள் வீட்டில் முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த தூதுவளை செடியை ஒரு சின்ன டப்பாலையோ ஒரு சின்ன வாளிலையோ வளர்த்துருங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா கூட இதை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. சளி உடனே பறந்து போயிடும். அப்படிப்பட்ட அற்புதமான இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தூதுவளை இலை. கடைசியாக நம்ம வச்சுருந்த மிளகு இருக்குல்ல, இந்த மிளகை தட்டி எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மிளகை தட்டி எடுத்துகிட்டேன். இப்போ இதை நான் இதில் தட்ட போகிறேன். இப்போ நல்லா கொதிக்க வச்சு தண்ணி நல்லா வற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊற்றின 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளருக்கு வற்றணும். அந்த அளவுக்கு இதை நல்லா ஹீட் பண்ணணும். இது நல்லா கொதிச்சாதான் இந்த இலையில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் நல்லா இறங்கி வரும். அப்பப்போ லைட்டாக கிண்டி விட்டுருங்க. அப்போ தான் இலை நல்லா முங்கி வேகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு நமக்கு இன்னும். ஆனால் நம்ம இதை நல்லா கொதிக்க விடலாம். இதை நம்ம கொதிக்க விட்டுட்டு அப்படியே தண்ணி சூடு ஆறுறது வரையும் அப்படியே விட்டுறணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகி இந்த தண்ணியோட கலர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. தண்ணியும் நல்லா வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த தண்ணியை நீங்கள் தினமும் ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். இதை நீங்கள் எப்போ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே குடிக்கலாம். அடுத்து ஒரு நாளைக்கு 3 தடவையாவது குடிக்கலாம். இது நான் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள்
ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு நாளைக்கு தேவையான அளவு 3 கிளாஸ் வாட்டருக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்பப்பெல்லாம் தண்ணி தான் எடுக்குதோ அப்பப்போ இந்த தண்ணியை குடிச்சிட்டு வரப்ப உங்களுக்கு இருக்கிற இந்த ஆஸ்துமா பிரச்சனை விரைவில் சரியாகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் குடித்தா மட்டும் போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியில் இந்த துளசி இந்த தூதுவளை இலையெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ உடனே நீங்கள் குடிக்கக்கூடாது. இதை நீங்கள் எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்படியே இந்த இலைகளும் தண்ணியும் எப்பவுமே சேர்ந்த மணிக்கே இருக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக. அப்போ அந்த இலையில இருக்கிற எசன்ஸ்லாம் தண்ணியில் நல்லா இறங்கும். நீங்கள் தண்ணி தாங்க எடுக்கிறப்ப குடிக்கிறப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அணியாரை மட்டும் இதை கொஞ்சோண்டு இப்படி ஊற்றி அந்த தண்ணியை குடிச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ணணுங்கிறதுக்காண்டி இப்போ உடனே ஃபில்டர் பண்ண வேணாம். அந்த தண்ணீரையும் இந்த இலையும் சேர்ந்தே இருக்கட்டும். தேவைப்படுறப்ப மோந்து குடிச்சுக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெமெடி கண்டிப்பான முறையில் உங்களை ஆஸ்துமா பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.